வணக்கம் நண்பா, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு பிரித்தி டியோன்ற ஒரு மிக்ஸி தான். என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கஸ்டமர் மிக்ஸி போட்டால் ஒரே சவுண்டு வருது அப்படின்னு சொல்லி நம்ம கடைக்கு சர்வீஸ் கொண்டு வந்திருக்காரு. இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆர்மச்சூரில் டாப்பில் ஒரு புஷ்ஷு கொடுத்துருப்பாங்க. அது தேஞ்சு போய் உங்களுக்கு இந்த மாதிரி ஷேக் வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அந்த சவுண்டு வரும். காட்டுறேன் பாருங்கள். இது வந்து மிக்ஸியோட ஆர்மச்சூரு, இது வேறு மிக்ஸியோட ஆர்மச்சூரு. இந்த இடத்துல ஒரு காப்பர் புஷ் போட்டிருப்பாங்க. அது தேஞ்சாலும் இல்லை இந்த சாப்பிட்டு தேஞ்சாலும் உங்களுக்கு அந்த மாதிரி ஷேக் வந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த மாதிரி சவுண்டு வரும். நான் போட்டு காட்டுறேன் பாருங்கள், தெரியுதுங்களா? இந்த மாதிரி சவுண்டு வந்து சரியாக ஓடலை அப்படின்னாக்கா அதுதான் காரணம். நீங்கள் அதை கைட்டி அந்த புஷ்ஷு அந்த ஆர்மச்சருக்கு ஏற்ற மாதிரி புஷ் கூட மாற்றிக்கலாம், இல்லைனா ஆர்மச்சரோட மாற்றி போட்டால் உங்களுக்கு பக்கவாக ரெடி ஆயிடும். இதே மாதிரி ஃபைனல் வீடியோ பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம வீடியோக்கெல்லாம் போய் பாருங்கள், நிறையா போட்டிருக்கிறோம். நம்ம வீடியோ பிடிச்சதா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்யூ நண்பா, தேங்க்யூ.